வெல்கம் டு டெக் குக்கீஸ். நாம என்ன பார்க்க போறோம்னா ஃபோட்டோகிராஃபி பேக் ட்ராப்க்கு யூஸ் ஆகக்கூடிய PVC சீட்டோட அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெண்டு ஃபோட்டோகிராஃபி பேக் ட்ராப் PVC சீட்டை அமேசான்லேருந்து 650 ரூபா ரேஞ்சில் வாங்கலாம். அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் போகிறேன், தேவைப்பட்டவங்க போய் வாங்கிக்கலாம். ரெண்டு PVC சீட்டையும் இப்படி தான் சுருட்டி அனுப்பிச்சிருக்காங்க. இதில் ஒரு பக்கமாக கட் பண்ணிவிட்டு அப்படியே உருவி எடுத்துடலாம். மேலே இருக்க கவரை பிரித்ததுக்கப்புறம் உள்ள பபிள் பேக்குக்குள்ளே அந்த PVC சீட் இருக்குது. இதோட சேர்ந்து பில்லும் அனுப்பிச்சிருக்காங்க. சிங்கிள் PVC சீட் வாங்கினோம்னா 450 ரூபா ரேஞ்சில் வருது. ரெண்டு வாங்கினோம்னா கிட்டத்தட்ட 600-650 ரூபா ரேஞ்சில் வருது. ஸோ நம்ம ரெண்டு ஆர்டர் பண்ணியிருக்கோம். அதோட அந்த ரெண்டு PVC சீட்டில் 4 விதமான பேக் ட்ராப் கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ பேக்கேஜ்லேருந்து வெளியே எடுத்தாச்சு. ரெண்டு சீட் தான் இருந்தாலுமே நல்ல வெயிட்டாகவே இருக்குது. இப்போ PVC சீட்டை கீழே விரித்து வச்சு பார்க்கலாம். ரொம்ப நீட்டாகவே இருக்குது. கேமராவில் பார்க்கும்போது அப்படியே ஒரிஜினல் மாதிரியே இருக்குது. ஒரிஜினல் மரக்கட்டையில் அடித்த பெயிண்ட் அப்படியே உதிர்ந்து போன மாதிரியும் டல்லான மாதிரி தான் தெரியுது. டீட்டெயிலிங் ரொம்ப க்ளீனாக இருக்குது. ரொம்ப பக்கத்தில் வச்சு பார்த்தா கூட அந்த 3D பிரிண்ட் வந்து ரொம்ப நீட்டாக தெரியுது. பிரித்து வச்சோன்னா ஓலைப்பாயை சுருட்ட மாதிரி டக்குன்னு சுருட்டிக்கிறது. PVC சீட்டோட தடிமன் நல்லா பெருசாகவே இருக்குது. குவாலிட்டியும் சூப்பராக இருக்குது. இது ஃபஸ்ட்டு PVC சீட்டே திருப்பி போட்டு வச்சுருக்கேன். லைட்டிங்காலையும் கேமராலையும் கலர்லாம் வந்து டல்லாக இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் உண்மையிலேயே அந்த 3D டீட்டெயிலிங் எல்லாமே வந்து பக்காவாக இருக்குது. பக்கத்தில் வச்சு கேமரா வச்சு பார்த்தா கூட ரொம்ப டீட்டெயிலிங் அப்படியே அற்புதமாக தெரியுது. இதோட சைஸ் கிட்டத்தட்ட 2 அடிக்கு 3 அடி. இது செகண்ட் PVC சீட்டோட ஃபஸ்ட் சைடு. இந்த 4 டிசைனுமே வந்து வுட் டிசைன் தான். அதில் டல்லான இமேஜ் மாதிரி இருக்கும். அதாவது பெயிண்ட்டு ஃபேடான மாதிரியும் டல்லான மாதிரியும் உறிஞ்சு வந்தது மாதிரி தான் அந்த டிசைன்லாம் இருக்கும். இதில் முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னா, எவ்வளோ லைட்டிங் கொடுத்தாலும் வந்து இது ரிஃப்ளெக்ட் பண்ணலை. அதாவது மேட் ஃபினிஷாகவே இருக்குது. எதையுமே ரிஃப்ளெக்ட் பண்ணாதனால நம்மளுக்கு என்ன மாதிரி லைட்டிங் அடிக்கிறோம் அப்படின்றது தெரியல. இதில் அது ரொம்ப நல்ல விஷயம். இதுதான் லாஸ்ட் டிசைன். இதை வச்சு ஃபோட்டோகிராஃபி எப்படி எடுத்தோம்னா எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஃபுட் ஐட்டம், சின்ன சின்ன ஐட்டங்களை வந்து இதோட பேக்ரவுண்டில் வச்சு ஃபோட்டோ எடுத்தோம்னா ரொம்ப பக்காவாக நீட்டாக இருக்கும். அதை தப்பு பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு இதை வாங்கக்கூடிய தேவை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாங்குங்க. டிசப்பாயிண்டே ஆக மாட்டீங்க. இதோட அமேசான் லிங்க்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட் பண்ணி கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் கேளுங்க. எல்லாத்துக்கு மேலே டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.